ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டிஎஸ் ஹிட்லர் பிஸ்னஸ் சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வந்து டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் டிராக்டர் ரொட்டாவேட்டர் பிஸ்னஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பட்ஜெட் டீட்டெயில்ஸ். டிராக்டர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9,50,000 வரும். ரொட்டாவேட்டர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1,30,000. டீசல் கன்சப்ஷன் பார்த்தீங்கன்னா 1 ஹவர்ஸ்க்கு 4 to 5 லிட்டர் வந்து செலவாகு. அதனுடைய காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபா. லேபர் 1 ஹவர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலரி வந்து 80 ரூபா கொடுக்குற மாதிரி இருக்குது. டிராக்டர் அண்டு ரொட்டாவேட்டர் மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 ரூபா. 1 ஹவர் காஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,500 ரூபா நமக்கு கிடைக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 680 ரூபா செலவு போக ப்ராஃபிட் வந்து 420 ரூபா கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎஸ் ஹிட்லர் பிஸ்னஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பை பை, சி யூ.